ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு செல்லாம் டிப்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் கிச்சனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு 12 யூஸ்ஃபுல் கிச்சன் டிப்ஸ் அண்ட் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறீங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறையவே டிப்ஸ் வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். கிச்சன் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கல அப்படின்னாக்கா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, மறக்காமல் போய் பாருங்கள். இப்போ டிப் நம்பர் 1 என்னன்னு பார்க்கலாம். நம்ம எல்லாருமே தேங்காய் உடைக்கிறது ரொம்பவே கஷ்டம் அப்படின்ட்டு நினைப்போம். அதுக்கு வந்து ஜென்ஸை கூப்பிட்டு உடச்சி கொடுங்கன்னு கேட்போம். ஸோ ரொம்பவே ஈஸி ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் தேங்காய் உடைக்க போகிறீங்க அப்படின்னாக்கா ஒரு 10 நிமிஷம் போல் அந்த தேங்காவை தண்ணிக்குள்ளே போட்டு வச்சுருங்க. அதுக்கப்புறம் இந்த கோடு மாதிரி தெரியுது இல்லையா, அது மேலே ஒரு தட்டு தட்டுங்க. திருப்பி இன்னொரு கோடு மேலே ஒரு தட்டு, அது போல் 3 கோடு இருக்கு இல்லையா, ஸோ அது மேலே ஒரு தட்டு தட்டினீங்கனாலே ஒரு 2லேருந்து 3 தட்டுலேயே இந்த மாதிரி உங்களுக்கு ரவுண்டாக அழகாக உடஞ்சி வந்துடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. காய்கறியை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விதமாக ஸ்டோர் பண்ணாதான் அதோட லைஃப் வந்து ரொம்ப நாளைக்கு இருக்கும். நம்ம என்ன தான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணாலுமே இது போல் காய்கறிகளை வந்து நம்ம 2ஆக கட் பண்ணி வைக்கிறேன். இந்த காய்களை எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் வந்து இது போல் காயை ஸ்டோர் பண்ணும்போது நீங்கள் வந்து அதோட அந்த காம்பு பகுதியும் அந்த முனை பகுதியும் கட் பண்ணிடணும். ஸோ கட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து 2ஆக கட் பண்ணி வைக்க போகிறீங்க, உங்கள் ஃப்ரிட்ஜில் அப்படி தான் வைக்க முடியும் அப்படின்னாக்கா, ஸோ இது போல் 2ஆக கட் பண்ணதுக்கப்புறம் நல்ல ஒரு கிளிங் ரேப் எடுத்துகிட்டு ஸோ அதை வந்து நல்ல ஏர் இல்லாமல் நல்லா கவர் பண்ணிடணும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கவர் பண்ணும்போது உங்களுக்கு வந்து நீங்கள் கட் பண்ணி வச்சா அந்த இடம் அந்த கலர் மாறாமல் சுருங்கி போகாமல் நீங்கள் எப்படி ஃப்ரெஷ்ஷாக வைக்கிறீங்களோ அதே மாதிரி இருக்கும். இந்த கிளிங் ரேப் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் அதெல்லாம் ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க, யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து 3 டேஸ் கழித்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். நான் ரெண்டையுமே தனித்தனியாக ஸ்டோர் பண்ணியிருந்தேன் இல்லையா, ஸோ எப்படி இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கும் போது நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அப்படியே தேவைக்கு தக்கன எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இடம் கொஞ்சம் கூட சுருங்கியே போகலை பாருங்கள். எப்படி நம்ம கட் பண்ணி வச்சோமோ அந்தளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாமாங்க. என்கிட்ட வந்து பீன்ஸும் அப்புறம் அவரைக்காய் அது 2மே எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சீக்கிரமே அழுகி போயிடுது, எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. இது மாதிரி இதுலேயுமே அந்த காம்பு பகுதி இந்த மொன்ன பகுதி 2மே நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அதில் வந்து உங்களுக்கு ஒரு நரம்பு மாதிரி வரும். ஸோ அதை எடுத்துருங்க. அதோடு நீங்கள் வச்சிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சீக்கிரமே முத்தி போன மாதிரி இருக்கும். நீங்கள் உள்ளுக்குள்ளே வைக்கிற அந்த காய்கள் இந்த மாதிரி ஒரு பேப்பர் டவலோ இல்லை டிஷ்யூவோ எடுத்து சுற்றிக்கோங்க. சுற்றிட்டு இந்த மாதிரி நம்ம பூஸ்ட்டு அதெல்லாம் வாங்கும்போது நமக்கு ஒரு கவர் கிடைக்கும் இல்லையா, ஸோ அதுக்குள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 1 வாரம் வரைக்கும் ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு அகைன் 3 டேஸ் கழித்து நான் இதை எடுத்து காமிக்கிறேன். அந்த பீக்கங்காவும் இதுவுமே நான் ஒன்றா தான் ஸ்டோர் பண்ணேன். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நமக்கு வந்து உள்ளுக்குள்ளே அந்த ஈரப்பதம் இல்லாமல் இந்த டிஷ்யூ வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். ஸோ உங்களுக்கு அழுகி போகாது சீக்கிரமாக. அதுபோல் இந்த மாதிரி கவர் வந்து நம்ம வந்து ஃபுட் கிரேடு அப்படிங்கிறதுனால நம்ம ரீயூஸ் பண்ணுறது தப்பு எதுவும் கிடையாது. இப்போ நம்ம வெண்டைக்காய் ஸ்டோர் பண்ணுறது ஆல்ரெடி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோலையும் நான் சொல்கிறேன். வெண்டைக்காய் ஸ்டோர் பண்ணும்போதும் நீங்கள் வந்து அந்த முனை பகுதியும் இந்த காம்பு பகுதியுமே கட் பண்ணி எடுத்துடணும். அப்போ தான் வெண்டைக்காய் வந்து உங்களுக்கு சீக்கிரமே முத்தி போகாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எப்படி வைக்கிறீங்களோ அதே மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி கேரட் எப்படி ஸ்டோர் பண்ணணும் அப்படிங்கிறது நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம முருங்கைக்காய் எப்படி ஸ்டோர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி மேகி கவர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முருங்கைக்காவை 2ஆக கட் பண்ணிவிட்டு ஸோ அதுக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி வச்சுட்டிங்கன்னா 1 வாரம் வரைக்கும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதுபோல் தக்காளி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு ஃப்ரிட்ஜில் வைக்க பிடிக்கல, நாங்கள் வெளியில் எப்படி ஸ்டோர் பண்ணுறது ரொம்ப நாட்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. தக்காளி பொறுத்த வரைக்கும் ஒரு ட்ரேக்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் அந்த காம்பு பகுதியை கவுத்து கீழ் பக்கமாக வச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நாட்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் எப்படி ஸ்டோர் பண்ணுறது அப்படின்னு பார்த்து இந்த டிப்ஸ் எல்லாமே பிகினர்ஸுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம கடையில் வாங்கின ஊறுகாய் வந்து ரொம்ப நாட்களுக்கு வெளியில் வச்சுருந்தா கூட ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஏன்னா அவங்க வந்து வினிகர் ஊற்றி செஞ்சுருப்பாங்க. ஸோ நம்ம வந்து வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண அந்த ஊறுகாய் வந்து சீக்கிரமே வந்து மேலே வந்து ஒரு பூசணம் வச்ச மாதிரி ஆகிடும் இல்லையா, ஃபங்கல்ஸ் ஃபார்ம் ஆகும். அதுபோல் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா மேலே வந்து நமக்கு ஒரு லேயர் வந்து எண்ணெய் வந்து நின்றுச்சு அப்படின்னாக்கா வந்து சீக்கிரமே உங்களுக்கு வந்து உங்கள் ஊறுகாய் வந்து பூசணம் வைக்காமல் இருக்கும். நம்ம வீட்டில் ப்ரிப்பேர் பண்ண அந்த ஊறுகாய் அதுக்கு வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா மீடியமாக ஹீட் பண்ணிவிட்டு ஸோ அது கூட ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாய் தூள் மிக்ஸ் பண்ணி
இது போல் நீங்கள் ஊற்றி நல்லா கிளறி வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களோட ஊறுகாய் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளைக்கு நீங்கள் வெளியிலே ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலுமே உங்களுக்கு எந்த ஒரு ஃபங்கல்ஸும் ஃபார்ம் ஆகாது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இதுவுமே ஒரு ரிக்வெஸ்டட் வீடியோ ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் கேனில் வந்து ரொம்ப எண்ணெய் படிஞ்சிருக்கு, அது எப்படி ஈஸியாக கிளியர் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. உங்களுக்கு இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்கிட்ட கேன் எதுவும் இல்லை, நான் வந்து இந்த பாக்ஸில் உங்களுக்கு கிளியர் பண்ணி காமிக்கிறேன். நல்லா வந்து ஹீட்டான தண்ணி எடுத்துக்கோங்க. கொதிக்க தேவையில்லை, ஒரு மீடியமான ஹீட் இருந்தால் போதும். அதில் வந்து நான் ஒரு பேக்கெட் ஷாம்பு யூஸ் பண்ணியிருக்கேன். நல்ல எண்ணெய் பிசுக்கு போகணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஷாம்பு போட்டிங்கன்னா போயிடும். அது கூட நம்ம வந்து பாத்திரம் வளர்க்குற லிக்யூட் 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக டிட்டர்ஜென்ட் சேர்த்துருக்கேன். இப்போ இது மூணுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட எந்த கேன் நீங்கள் வச்சுருக்கீங்களோ ஸோ அதெல்லாம் நல்லா வந்து இதுக்குள்ளே போட்டு ஊற விட்டுடுங்க. நான் வந்து இந்த மூடி எல்லாமே ரொம்ப எண்ணெய் பிசுக்காக இருக்குது. நம்ம ஒன்ஸ் வறுத்த எண்ணெயை ஊற்றி வைக்கிறதுக்கு ஒரு பாக்ஸ் வச்சுருப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி ஊற்றி வச்சுருந்த பாக்ஸ் தான் இது. ஸோ இதை நான் உங்களுக்கு கிளியர் பண்ணி காமிக்கிறேன். அந்த பாத்திரத்தில் பத்தில், ஸோ இந்த டப்பாக்குள்ளே நான் போட்டு ஊற வச்சுருக்கேன். இந்த தண்ணியோட ஹீட்டு ஆறுற வரைக்கும் அது ஊறினாலே போதும். ஸோ இவ்வளோ அழகாக ஊறி வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக ஸ்க்ரப்பர் வச்சு எப்பயுமே நம்ம ஒரு பாத்திரத்தை எப்படி வளர்க்குமோ அது போல் நம்ம வளக்கி எடுத்தாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கையில் வந்து எந்த ஒரு பிசுக்குமே ஒட்டாது, ஸ்க்ரப்பர்லேயுமே எந்த ஒரு பிசுக்குமே ஒட்டாது. நம்ம நார்மலாக ஒரு எண்ணெய் பாத்திரத்தை வளர்க்கணும் அப்படின்னாக்கா அப்படியே இந்த ஸ்க்ரப்பரே வந்து எண்ணெய் பிசுக்காக ஆகிடும். அந்த மாதிரி இந்த மெத்தடில் வரவே வராது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ரொம்பவே ஈஸியாக அழகாக கிளியர் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு பார்க்கல தெரியும்னு நினைக்கிறேன். கையில் கூட எந்த பிசுக்கு தன்மையும் இருக்காது இந்த மாதிரி நீங்கள் கிளியர் பண்ணும்போது. ஸோ நம்ம அந்த தண்ணி தொட்டி நம்ம வந்து ஃபுல்லாக வாஷ் பண்ணிடலாம். இப்போ நான் உங்களுக்கு கழுவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது அப்படின்ட்டு. எப்படிப்பட்ட கேனாக இருந்தாலுமே சரி, என்ன டப்பாவாக இருந்தாலுமே சரி, நல்லா இது மாதிரி முங்குற அளவுக்கு சுடு தண்ணியில் நீங்கள் நம்ம போட்ட எல்லாத்தையுமே போட்டு நீங்கள் ஊற வச்சு நீங்கள் வளக்கி எடுத்திங்கனாலே போதும். ரொம்ப தேய்க்கணுன்ற அவசியம் கூட இருக்காது. சூப்பராக நமக்கு கிளியர் ஆகிடும். எந்த பிசுக்கு சுத்தமாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாத்திரத்தில் எதுலேயுமே இல்லை பாருங்கள். இப்போ நான் காய வச்சு உங்ககிட்ட காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து ஊறுகாவோட இந்த பாக்ஸை வந்து எப்படி நம்ம ஊறுகாய் தீர்ந்ததுக்கப்புறம் ஈஸியாக கிளியர் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து அந்த பாக்ஸில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா ஷேக் பண்ணி அந்த தண்ணியை கொட்டிடுங்க. இந்த மேலே ஒரு அட்டை இருக்கும், அதை எடுத்து போட்டுருங்க, அது நமக்கு வேணாம். இப்போ கொஞ்சமாக லிக்யூட் போட்டுட்டு நீங்கள் வந்து ஓரளவுக்கு வார்ம் வாட்டர் எடுத்துக்கிட்டு ஸோ அதுக்குள்ளே சேர்த்துருங்க. நம்ம ஏன் சுடு தண்ணி சேர்த்து இது மாதிரி கிளியர் பண்ணுறோம் அப்படின்னாக்கா நல்லா வந்து அந்த எண்ணெய் பிசுக்கு எங்கேயுமே ஒட்டியிருக்காது. நம்ம ரொம்ப தேய்க்கணும் ஊற வைக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. ஸோ நல்லா இந்த சுடு தண்ணி ஊற்றிட்டு ரொம்ப கொதிக்கிற தண்ணி இல்லை, கை பொறுக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். அந்த தண்ணியை கொட்டிட்டு நம்ம நார்மலாக எப்பயும் போல் ஸ்க்ரப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ இப்போ இந்த பாக்ஸ் வந்து ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. நல்லா கழுவிட்டேன். இப்போ நம்ம இதை காய வச்சிடலாம். இந்த மாதிரி கவித்து காய வச்சிடலாம். ஸோ இப்போ நல்லா காஞ்சதுக்கப்புறம் இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். இதில் வந்து இந்த ஊறுகாவோட ஸ்மெல் சுத்தமாக இருக்கக்கூடாது அப்படின்னாக்கா இதில் இந்த மாதிரி நியூஸ் பேப்பரோ இல்லை பேப்பர் டிஷ்யூ ஏதாவது இந்த மாதிரி திணிச்சு ஒரு 2 நாளைக்கு நல்லா க்ளோஸ் பண்ணி அப்படியே வச்சுருங்க. ஸோ அதுக்கப்புறம் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஊறுகாய் ஸ்மெல் எதுவுமே இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் பாக்ஸ். நீங்கள் வேறு ஏதாவது போட்டு வச்சுக்க யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. சில நேரங்களில் நம்ம வந்து பருப்பு ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறத மறந்துட்டு நிறைய வாங்கிட்டு வந்திருப்போம், நமக்கே தெரியாமல் இருக்கும். சம்டைம் அது வந்து பூச்சி பிடிச்சி போயிருக்கும். இந்த மாதிரி பூச்சி பிடிச்சிருச்சு அப்படின்னாக்கா அது எப்படி நம்ம வந்து ஃப்ரெஷ் ஆக்குறது அப்படிங்கிறத பார்க்கலாம். பூச்சி பிடிச்சா அந்த பருப்பு வந்து உங்களுக்கு நல்ல வெயில் இருக்குது காய வைக்க முடியும்னா வெயிலில் காய வைங்க. அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு தவாவை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு அந்த பருப்பை நம்ம தொட்டால் ஹீட் நம்ம கையில் இருக்கிற அளவுக்கு ஹீட் பண்ணிக்கிட்டால் போதும். ரொம்ப வறுக்க தேவையில்லை. வறுத்துட்டோம் அப்படின்னாக்கா டேஸ்ட் மாறிடும். அதனால இந்த அளவுக்கு நம்ம தொட்டால் ஹீட் இருந்தால் போதும். ஸோ அந்தளவுக்கு வறுத்துட்டு இது நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டு நல்லா புடச்சிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாக்ஸில் நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியதுதான். இப்போ நம்ம வந்து இதை ஸ்டோர் பண்ணும்போது இது கூட எண்ணெய் போட்டு வச்சா அகெயின் இதில் வந்து பூச்சி வராமல் இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பருப்பு ஐட்டம் ஸ்டோர் பண்ணும்போது நல்ல ஒரு பெருங்காய துண்டு எடுத்து ஸோ இதுக்குள்ளே நீங்கள் போட்டு நல்லா காஞ்ச பெருங்காய துண்டு எடுத்து போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இதுக்குள்ளே பூச்சி வராமல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த டிப் என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
நம்ம பாத்திரம் கழுவி முடிச்சதுக்கப்புறம் நம்ம சிங்கில் இந்த மாதிரி அடைப்பு இருக்குது, நம்ம வந்து கையை வச்சு அதை கிளியர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது ஒரு மாதிரி அருகலிப்பாக இருந்துச்சு அப்படின்னாக்கா, ஸோ நீங்கள் கையை வைக்கவே தேவையில்லை. இந்த மாதிரி ஒரு ஜூஸ் பாட்டில் எடுத்துக்கோங்க. எம்டி பாட்டில் எடுத்துகிட்டு ஒரு ப்ரெஸ் கொடுத்து ரிலீஸ் பண்ணுங்கள் ஏற, திரும்பியும் ஒரு ப்ரெஸ் கொடுத்து ரிலீஸ் பண்ணுங்கள். அந்த மாதிரி ஒரு 4-5 டைம்ஸ் நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும். உங்களுக்கு கையை உள்ளே வச்சு நம்ம கிளியர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இருக்காது. சூப்பராக எல்லா தண்ணியுமே அழகாக வந்து உங்களுக்கு அந்த அடைப்பு நீங்கிட்டு உள்ளுக்குள்ளே போயிடும். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி கையை அந்த பாட்டிலில் வச்சுட்டு ப்ரெஸ் மட்டும் கொடுத்தா போதும். ஸோ எவ்வளோ அழகாக தண்ணி எல்லாமே போயிடுச்சு பாருங்கள். இதுக்கப்புறம் அந்த டஸ்ட்டு மட்டும் மேலே வந்து இருக்கும், அதை நம்ம ஏதாவது ப்ரஷ் வச்சு கிளியர் பண்ணிடலாம். நம்ம அருகலிப்பு பட்டுக்கிட்டே கையை உள்ளுக்குள்ளே கொடுத்து எதையுமே எடுக்கணுங்கிற அவசியம் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அழகாக அந்த பாட்டிலை வச்சுட்டு நம்ம ப்ரெஸ் கொடுத்து சூப்பராக அந்த தண்ணி எல்லாமே நம்ம போக வச்சாச்சு. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாமே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்த டிப்ஸ் எல்லாமே பிகினர்ஸ்க்கு, கிச்சனுக்கு நீங்கள் ரொம்ப புதுசு அப்படின்னாக்கா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லா டிப்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா எப்பயும் போல் லைக் பண்ணி இன்னுமே சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களோட மற்ற நண்பர்களுக்கும் பயன் தரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா யோசிக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.